அனைவருக்கும் வணக்கம். இதில் என்ன எழுதியிருக்கு அப்படின்னா, ஜப்பான்ஸ் ட்ரெயின் ஸ்டாப்ஸ் அட் ரிமோட் ஸ்டேஷன் டுவைஸ் எ டே ஃபார் ஜஸ்ட் ஒன் ஹை ஸ்கூல் ஸ்டூடெண்ட். த சர்வீஸ் ஆஃப் த ட்ரெயின் வில் கண்டினியூ டில் த கிராஜுவேட்ஸ். ஸோ இதில் அதாவது இது நமக்கு என்ன சொல்ல வருது அப்படின்னா, ஜப்பானில் தொலைதூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷன், அதாவது காடு மலைப்பகுதியான இருக்கக்கூடிய ஒரு ரயில்வே ஸ்டேஷனில் ட்ரெயின் தினமும் 2 தடவை நிற்குமா. எதற்காக அப்படின்னா, அங்கே ஒரு மாணவன் உயர்நிலை கல்வி படிக்கிறதுக்காக அந்த ட்ரெயினுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருப்பான். ஸோ அதனாலேயே அந்த ட்ரெயின் அந்த பையனுக்காகவே இயக்கப்படுது. ஸோ இந்த ட்ரெயின் இந்த சேவை எப்போ வரைக்கும் நடக்கும் அப்படின்னா, அந்த மாணவன் எப்போ தன்னுடைய கிராஜுவேட் முடிக்கிறானோ, தன்னுடைய பட்டத்தை முடிக்கிறானோ அப்போ வரைக்கும் இந்த ட்ரெயின் சேவை நடந்துக்கிட்டு இருக்குமா. ஸோ ஜப்பான் கவர்மெண்ட் பாருங்கள், ஒரே ஒரு மாணவனுக்காக தன்னுடைய ரயில் சேவையை அவங்க நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த மாணவனால் அரசாங்கத்துக்கு ஒரு மாணவனுக்காக ரொம்ப தூரத்தில் இருக்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷனுக்கு ட்ரெயினை இயக்கலாமா வேண்டாமான்னு மற்ற கவர்மெண்ட்லாம் யோசிப்பாங்க. ஆனால் ஜப்பான் அந்த ஒரு மாணவன் படித்தால் கண்டிப்பாக அவனுடைய சமுதாயம் மாறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது அப்படின்னு அந்த கல்விக்கு அவங்க முக்கியம் கொடுத்து அந்த மாணவனுக்காக தன்னுடைய ரயில் சேவையை நிறுத்தாமல் கண்டிப்பாக அந்த மாணவனை உதவி செய்யணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய மனப்பான்மை கொண்டவர்கள் தான் அந்த ஜப்பான் மக்கள். ஸோ அதனால தான் அந்த ஜப்பான் மக்கள் என்றைக்குமே சரி தன்னம்பிக்கையில் மிகப்பெரிய ஒரு மனிதர்கள். ஏன் அப்படின்னா, உலக வரலாற்றெல்லாம் நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஜப்பானை பாம்பு போட்டு அழிச்சிருப்பாங்க. அதே மாதிரி சுனாமிலாம் தாக்கியிருக்கோம். எவ்வளோ பெரிய பொருளாதார நெருக்கடிகள், எவ்வளோ பெரிய இழப்பீடுகள் வந்தாலுமே சரி, அதையெல்லாம் மீண்டு வரக்கூடிய சக்தி படைத்தவர்கள் தான் ஜப்பானியர்கள். ஜப்பானியர்களுக்கு துயரங்களும் துன்பங்களும் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. அப்படி மற்ற நாடுகளுக்கு வந்திருந்தால் அவர்களெல்லாம் முன்னேறி இருக்கவே முடியாது. ஆனால் ஜப்பானியர்கள் ரொம்ப சுறுசுறுப்பாக செயல்பட்டு அவர்கள் நாட்டை எப்போதுமே ஒரு பொருளாதார வல்லரசு நாடாகவே வைத்திருக்கிறாங்க. ஸோ அதனால தான் ஜப்பான் என்றைக்குமே சரி ஒரு மிக சிறந்த ஒரு சுறுசுறுப்பான ஒரு நாடு. ஆனால் நம்ம தமிழ்நாட்டில் அந்த மாதிரி இருக்கா? விழுப்புரத்தில் இன்றைக்கி மாணவர்கள்லாம் பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. பஸ்ஸுக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கும் பொழுது பஸ்ஸு வருது, கூட்டமாக இருக்குன்னு நிறுத்தாமல் போயிட்டாங்க. 15-20 மாணவர்கள் அந்த பஸ்ஸு பின்னாடியே ஓடுறாங்க. ஆனால் பஸ்ஸு நிற்கவே இல்லை, போயிட்டே இருக்குது. அதே மாதிரி பெண்கள் பஸ்ஸுக்காக நின்றுட்டுருக்காங்க. ஒரு சில இடங்கள்லாம் கவர்மெண்ட் பஸ்ஸு நிறுத்தவே மாட்டேங்கிறாங்க. ஏன்னா பெண்கள் இலவசமாக தானே வராங்க, அவங்கன்னா காசு கொடுத்தா வராங்க அப்படின்னு நிறைய தடவை நான் பார்த்துருக்கேன். பஸ்ஸை நிறுத்தாமலே போயிடுறாங்க. ஸோ இப்படியெல்லாம் இன்றைக்கி தமிழ்நாட்டில் இருக்குது. அதே மாதிரி இந்தியாவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் அப்படின்னு ஒன்று இயக்கியிருக்காங்க. ஸோ அந்த எக்ஸ்பிரஸ் என்ன அப்படி பண்ணும் அப்படின்னா, பொதுவாக நம்ம தமிழ்நாட்டில் கோயம்புத்தூர்லேருந்து சென்னைக்கு இந்த ட்ரெயின் போகும். ஸோ அப்படியேப்பட்ட அந்த ட்ரெயின் தாம்பரத்தில் நிற்காதான். ஏன்னா தாம்பரத்தில் டைம் கிடையாது அப்படின்னு நிறுத்தாமல் போயிடுறாங்க. பெரும்பாலானவர்கள் பார்த்திங்கன்னா அந்த சென்னையில் ஒன்று தாம்பரத்தில் இறங்குவாங்க, இல்லைன்னா சென்ட்ரல் இல்லைனா எக்மோரில் தான் இறங்குவாங்க. ஆனால் அந்த தாம்பரத்தில் இறங்காததால் மக்கள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, சென்ட்ரலுக்கு போய்ட்டு சென்ட்ரல்லேருந்து அவங்கவுங்க ஏரியாவுக்கு தாம்பரமோ இல்லை வேறு எங்கேயாச்சும் போகணும், வண்டலூர் அந்த மாதிரி இடத்துக்கு போகிறதுக்கு ரொம்ப கஷ்டப்படுவாங்க. ரொம்ப தூரம் போயிட்டு மறுபடியும் வர்றது கஷ்டமாக இருக்கும். ஸோ அப்படி 200-300 பயணிகள் இறங்கக்கூடிய ரயில்வே ஸ்டேஷன்லேயே ரயில் நிறுத்தாமல் நம்ம இந்தியன் கவர்மெண்ட்லாம் இருக்குது. ஸோ இப்படியெல்லாம் சில தவறுகள்லாம் நடக்குது. இந்த பதிவு ஒரு சின்ன ஒரு பதிவு தான். உங்களுக்கு பிடிச்சிருந்தால் ஒரு லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.